அனைவருக்கும் வணக்கம். இது முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. அக்டோபர் 17ஆம் தேதி முதல் துவங்க இருக்கும் 2021 வடகிழக்கு பருவமழையால் இந்த ஆண்டு பாதிப்பு ஏற்படக்கூடிய மாவட்டங்களின் பட்டியலில் முதல் முறையாக நம்மளுடைய வானிலை அறிக்கை சார்பாக வெளியிடுகிறோம். இதில் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களில் குறிப்பிடத்தக்க தமிழகத்தில் மட்டும் 12 மாவட்டங்கள் இந்த வருட வடகிழக்கு பருவமழையால் பாதிப்பு ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கக்கூடிய மாவட்டங்கள். இந்த பட்டியலில் முதல்ல இருக்கக்கூடிய மாவட்டம்னு பார்த்தோம்னா நம்ம கடலூர் மாவட்டம், இரண்டாவதில் இருக்கக்கூடிய மாவட்டம் பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம், மூன்றாவது சென்னை மாவட்டம், நான்காவது பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம், ஐந்தாவது பார்த்திங்கன்னா புதுச்சேரி காரைக்கால் வடதமிழகத்தில் இணைக்கப்பட்டிருக்கிறது, ஆறாவதாக நாகப்பட்டினம் மாவட்டமும், ஏழாவதாக தஞ்சாவூர் மாவட்டமும், எட்டாவதாக திருவாரூர் மாவட்டமும், ஒன்பதாவதாக புதுக்கோட்டை, பத்தாவதாக ராமநாதபுரம், 11வது மாவட்டமாக தூத்துக்குடி மாவட்டமும், 12வது மாவட்டங்களாக திருநெல்வேலி மாவட்டமும், 13வது மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டமும் இந்த லிஸ்ட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மாவட்டங்கள். இந்த மாவட்டங்களில் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையினால் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதிகப்படியான மழை இந்த பகுதியில் இந்த மாவட்டங்களில் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் மற்ற இதர மாவட்டங்கள் இதில் வராத இதர மாவட்டங்களில் இயல்புக்கு அதிகப்படியான மழையும் பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த குறிப்பிடத்தக்க மாவட்டங்களில் மட்டும் அதிகப்படியான மழை பெய்து சில இடங்களில் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. இந்த குறிப்பிடத்தக்க 13 மாவட்டங்களை சேர்த்துருக்கோம். இந்த மாவட்டங்களை மட்டும் இந்த நார்த் ஈஸ்ட் மான்சூனில் குறிப்பாக பார்த்திங்கன்னா நவம்பர், டிசம்பர் அண்ட் ஜனவரியில் சவுத் தமிழ்நாட்டில் ரெயின்ஃபால் இருக்க சான்சஸ் இருக்குது. நவம்பர், டிசம்பரில் மட்டும் பார்த்திங்கன்னா ஹெவி ரெயின்ஃபால், அதாவது பார்த்திங்கன்னா 30 to 35 சென்டிமீட்டர் வரைக்கும் ஓரிரு நாட்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆகையினால தான் இந்த மாவட்டங்களில் நம்ம இந்த லிஸ்ட்டில் இணைத்திருக்கிறோம். இந்த 30 முதல் 35 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாகக்கூடிய மாவட்டங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட அந்த மாவட்டங்களில் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்கள் இந்த ஆண்டு அதிகப்படியான மழையை சந்திக்கும். சைக்ளோன், அதாவது பார்த்திங்கன்னா அந்த புயல் இதில் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. அது அக்டோபரில் அதற்கான அறிக்கை என்பது வரும். இப்போதைய அறிக்கையில் பார்த்திங்கன்னா எந்தெந்த மாவட்டங்களுக்கு எவ்வளோ மழை இருக்கும் என்பதை மட்டும்தான் அறிவிச்சிருக்கோம். அதிகப்படியான மழை பெய்யக்கூடிய மாவட்டங்களை மட்டியில் முதல் முறையாக நம்மளுடைய வானிலை அறிக்கையிலேருந்து வெளியிட்டிருக்கோம். இந்த அறிக்கைங்கிறது பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு எப்படி எடுக்கப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா ஒன்லி பார்த்திங்கன்னா வீக் லானினா. இப்போ நம்மளுடைய பசிபிக் பெருங்கடல், தென்சீன கடல் பகுதியை ஒட்டியிருக்கக்கூடிய கடல் பகுதிகள் மற்றும் வியட்நாம் மற்றும் தாய்லாந்து, சிங்கப்பூர், கம்போடியா உள்ளிட்ட நாடுகளில் இருக்கக்கூடிய கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய அந்த டெம்பரேச்சர் வெப்பநிலையும் இப்போது நிலவை கொண்டிருக்கக்கூடிய நியூட்ரல் என்கின்ற நிலையிலிருந்து அக்டோபர் முதல் வாரத்தில் வீக் லானினா என்கின்ற நிலைக்கு இது செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையினால் முன்கூட்டியே இதற்கான அறிவிப்பு வெளியிடலாம். தமிழகத்திற்கு இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையினால் இவ்வளோ சிஸ்டம் வரும் என்பது உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் சிஸ்டம் வந்தால் இந்த அளவுக்கு ரெயின்ஃபால் இருக்கும் என கணக்கிடப்படுகிறது. ஆகையினால் குறிப்பிடத்தக்க கடலோர மாவட்டங்களில் 13 மாவட்டங்களை நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த குறிப்பிடத்தக்க மாவட்டங்களில் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் 4 காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நாளை காலை வானிலை அறிக்கை சந்திக்கலாம். இது உங்கள் முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.